ஹாய் ஹலோ நண்பா, வெல்கம் பேக் டு கலாட்டா கேம் சேனல். இந்த வீடியோ நான் பார்க்க போகிறேன்னா ஒன்றும் நண்பா, வேறு லெவல் ஹெட்ஷாட் ஹேக்கர் தான் இப்போ பற்றி பார்க்க போகிறோம். லாக் அடிக்குது. ஓகே, ஹெட்ஷாட் ஹேக்கர் தான் என்னடான்னு கேட்குறீங்கன்னா, நம்ம பாருங்கள் என் 500லேயே பொழுகுன்னு வச்சுவிட்டோம். போடு ஹெட்ஷாட் வாங்கிட்டேன்னா அவள் தான் உயிர் கொண்டுச்சு. நம்ம என்ன பண்ணோம், ஓடிடணும். ஓடி போயிட்டு மின்கிட் சுத்தோம்னு சொல்லிட்டு கிளம்பிடணும். ஓகே நண்பா, வேறு லெவலில் ஹெட்ஷாட் அடித்தான். நீங்களே பாருங்கள், பார்த்துட்டு இது ஹெட்ஷாட்டா இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம கலாட்டா கேம் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள். இப்போ பாருங்கள் M500லேயே எப்படி அவள் தான் பாருங்க. அவள் தான் எங்கே இருக்கான்னு தெரில, டமுக்குன்னு அடித்தா அவள் தான் நம்ம நாக்கு. இப்போ ரிவ்யூ பண்ணுவோம் பாருங்கள். ரிவ்யூ பண்ணி இப்படி பார்த்துக்குள்ளே இப்படி போயிட்டு அவள் தான் நாக்கு. 2 பேருமே நாக்கு. நீங்களே அவள் தான் நாக்கு இன்னொருத்தனும். இங்கே பாருங்கள் ஹெட்ஷாட். அது M500 தான். இவன் தான் நண்பா ஹேக்கர். இவன் இப்போ வேறு லெவலில் ஹெட்ஷாட் ஹேக்கரு. செகண்ட் மேட்ச்சும் M500 அடிப்பான் பாருங்கள். வேறு லெவலில் அடிப்பான் பாருங்கள். இப்போ நான் இவன்கிட்ட டபுள் கேட்டேன், தம்பி இல்லைப்பா வாய்ப்பு இல்லைப்பா. நாங்கள் இது எதுக்கு விளாடணுன்னு சொல்லிட்டிங்கன்னா 2 vs 4 விளாட்றதுக்கு தான் அப்படி பண்ணோம். 2 vs 4னா ஃபஸ்ட்டு அவங்க 2 பேரும் போயிட்டு சாவ சொல்லிட்டு நானும் ஒருத்தவங்க விளாட்லான்னு சொல்லிட்டு கேட்டோம். சரி இப்பயும் போயிட்டு நீங்கள் செத்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் கிளம்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு 3 மேட்ச் தோத்துட்டு நண்பா. அதுக்கப்புறம் தான் 2 வாடா ஊமை குத்தலாம் எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு 3 மேட்ச் தோத்துட்டு செகண்ட் 4 மேட்ச்சு ஹேக்கராக மயிராச்சுன்னு சொல்லிட்டு வெறித்தனமாக அடிக்க கிளம்பிட்டு நண்பா நாங்கள். சரி ஓகே, அவங்க 2 பேர் செத்துருவாங்க. சரி நம்ம வாட்டி எப்படி அடிக்கிறது, நாங்கள் 2 பேரும். சரி ஓகே, அவன் போயிட்டான். அவங்க 2 பேரும் நாக் ஆகிடுவாங்க. ஓகே, எங்கே இருக்கான் வேறு லெவலில் ஹெட்ஷாட் நண்பா. நீங்களும் இதுமாரி ஹெட்ஷாட் ஹேக்கர் பார்த்துட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எங்கே போய் சர்வ் பண்ணுறான்னு சொல்லி அவள் தான் போடு ஒரு நாக்கு. அவன் டேமேஜ் அவள் தான் M500 ஹெட்ஷாட் அவள் தான் நண்பா. இங்கே பாருங்கள் இவன் தான் நண்பா வேறு லெவல் ஹெட்ஷாட் ஹேக்கரு. இங்கே பாருங்கள் நான் சுட்டுட்டு பின்னாடி திரும்புறதுல 2 பேரும் நான் காலி. இது வேறு லெவல் ஒழு பஜனை ஆகுது. சரி ஓகே, இந்த மேட்ச் ஆச்சு. வேறு என்ன கன் எடுத்துட்டு சரி இந்த மேட்ச் அவங்கள போய் நாக்காக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அமுச்சு விட்டேன். இவனை டவுன்லைட் அவன்கிட்ட கேட்டேன், தந்தானா இல்லையா? அது ஒரு காமியம் தான். குரா டே பயா டே கேக் ஏம்பிரா சுஸ்னே கண்ணு குறா நடா வளருன்றியா? ஒன்றும் இல்லை, சாப்பாடு அதிகமாகிடுச்சு நண்பா இன்றைக்கி, அதனால தான். சரி ஓகே, கண்ணு குறான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். குட்ரா புல்லட்டு குட்ரா குட்ரா டே போடு ஜம்புக்கு ஜல்லோ தான் போடு அடி போடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாருங்கள் அவங்க 2 பேரும் சொல்ல மாட்டிக்கோங்க. கடைசியில் எங்களுக்கு நான் தான் சோதனை பார்க்கலையே. இப்போ பாருங்கள் அவள் தான் நான் நாக்கு. சரி என்னை அடிச்சிட்டான். சரி AWM தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹெட்ஷாட் இல்லைன்னு போயிட்டு வாடா ஜம்புக்கு சொல்லோன்னு மாதிரி அங்கே போயிட்டு நாக்காலம் பார்த்தியா ஒருத்தனை அப்படியே இருந்தான். சரி ரிவ்யூ பண்ணுறேன்னு சொன்னேன். அவனை 2 பேர் நாக்காகலை, ஒருத்தன் மட்டும்தான் போனான். சரி ஓகே, அவள் தான் திரும்ப பாருங்கள். திரும்ப ரிவ்யூ பண்ணுவான் பாருங்கள். இப்போ இருங்க பாருங்க நண்பா, அவள் தான் அப்படி இருக்கானா. இப்படி ஓடுறேன், இங்கே நிற்கிட்டு மெட்கிட்டு சுற்றுற பாருங்க. அவள் தான் நாக்கு. தம்பி இதில் அவங்க செல்லுபடியாகுது பையா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கன் எடுக்க சொல்லியிருக்கோம். இப்போ பாருங்கள் மெட்கிட் சுற்றிட்டு நான் போவான். அப்படி AWM ஒரே ஹெட்ஷாட் நண்பா. நீங்களே பாருங்கள், ஹெட்ஷாட் நீங்களே பாருன்னு சொல்லிட்டு ஆசைப்படுகிறேன். ஓகே, அவன் M500லேயே அடிக்கிறான். ஓகே, அவள் தான் அவன் WLT அவனை அடிச்சிட்டான். இப்போ பாருங்கள் நான் ஜோனுக்கு அவனை பிரிவு பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தேன், முடியல. இதோ அவன் தான் ஹெட்ஷாட் ஹேக்கரு. அவள் தான் அவன் நாக்கா. சரி அவன் இல்லை, இவன் தான் அந்த ஊங்காங்கார தான் ஹெட்ஷாட். அவள் தான் இங்கே பாருங்கள் AWM அப்படியே ஹெட்ஷாட்டு வேறு லெவலாக அடிக்கிறாங்க பாருங்கள். இவன் ஹேக்கர் தான் நண்பா. நீங்கள் நம்பலிங்கன்னா இருங்க நான் காமிக்கிறேன். அவள் தான் பார்த்துக்குங்க, நீங்களே பாருங்கள். சரி ஓகே, நெக்ஸ்ட்டு அவனும் போய் நாக்காதீங்கடா. இந்த மேட்ச் அவனை ஊமை குத்துணும். நம்மளும் ஹேக்கரே அடித்த கலாட்டா கேமிங் யூடியூபர் அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்டென்ட் வைக்கலான் இருக்கோம். சரி என்ன வைக்கலான்னு சொல்லிட்டு அதான் வைக்க போகிறோம். வடிச்சிட்டோம் பாருங்கள், நீங்களே பாருங்கள். கலாட்டா அப்படி தான் வைக்கணும். ஓகே பாருங்கள் அங்கே பாருங்கள் இந்த மேட்ச். டே ஹேக்கரா பீக்கரா ஊமை குத்தணும். ஹேக்கர் இதுமாரி ஹேக்கர் பசங்கள்லாம் ஊமை குத்தி அமிச்சிடணும் நண்பா. ஓகே, இப்போ இந்த மேட்ச்சு ஹேக்கருக்கே ஹெட்ஷாட் அடித்தேன் பாருங்கள். ஹேக்கருக்கு ஹெட்ஷாட் அடித்த கலாட்டா கேமிங் யூடியூபர் அப்படின்னு தான் போட போகிறேன். ஓகே,
இப்போ பாருங்கள் அப்படி போயிட்டு தம்பியோட அவள் தான் வேறு லெவல் ஹெட்ஷாட்டு ஹேக்கரா கூக்கரா அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாச்சு. ஓகே ஹேக்கர் முடிச்சிட்டோம் வந்து கில்லடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கூப்பிட்டோம். அவள்தான் எப்பவுமே க்ளோவல் போட்டு ஏறணும்ல, அதனால தான் அவன் நம்ம இந்த பக்கம் வரன்னு சொல்லிட்டு க்ளோவல் போட்டான். போடு ஹேக்கர் முடிச்சாச்சு. அவள் தான் உக்காரா ஜம்புக்கு சொல்லு. அவள் தான் அந்த பக்கம் போயிட்டிக்கலாம். போடு போடு தம்பி. அவள் தான் முடிச்சு விடு. முன்ன ஒரு நாக்கு பண்ணி அவள் தான் 3 நாக்கு முடிச்சாச்சு. வேறு லெவல். அவன் ஹெட்செட் ஹேக்கர் தான் நண்பா. நீங்கள் நம்ப மாட்டேன் இருங்க நான் காமிக்கிற கடைசியில் அவன் ஹெட்செட் ஹேக்கர் தான். அவனோட ஹெட்செட் பர்சன்டேஜ் வந்து 50 இருக்குது கிளாஸ் கோடில். கிளாஸ் கோட் ரேங்க் தம்பி விளையாட போல் அவள் கம்மியாக தான் இருக்குது. கிளாஸ் கோடில் தான் வேறு லெவலாக இருக்குது. ஓகே மேலே இருக்கானான்னு சொல்லிட்டு நம்ம மேலே ஏறுவோம் அப்படின்னு பார்த்தா மேலே ஏறுவோம்னு சொல்லிட்டு எங்கன்னா வரேண்ணா போடு எங்கே வேணா தூக்கி போடு தூக்கி போடு நம்புட்டு சொத்துக்கு கிரெனேடு போடு இங்கே ஒன்று போடு அவள் தான் 10 க்ளோவல் வேறு லெவலாக. ஓகே எப்படியே சுற்றி மேலே ஏறுவான்னு சொல்லிட்டு ஏறிட்டேன். ஓகே மேலே இருக்கானா ஓய் ஸ்டக் ஆகுது. அவள் தான் நம்ம போய் மேலே ஏறத்துக்குள்ளே நம்ம டீம்மேட்ஸே அடிச்சிட்டாங்க. ஓகே ஜம்முக்கு சொல்ல மாரி மேட்ச் முடிச்சாச்சு. செகண்ட் மேட்ச்சும் வெறித்தனமாக அடிப்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். சரி ஓகே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம நிறைய வீடியோஸ் போடுறோம் நண்பா. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்கள். ஓகே நம்ம போன வீடியோ வந்து இதுவும் பார்த்துருப்போம். கன் கலெக்ஷன் வேறு லெவலாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் நீங்கள் இந்த ட்ரெஸ் வச்சுருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸுக்குள்ளே கமெண்ட் பண்ணுறீங்க. ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் இருமல் வந்துச்சு அவ்வளோதான் நண்பா. ஓகே போடு ஜம்புக்கு சொல்லோ போடு ஹெட்ஷாட்டு போடு தம்பி. நீலா நோபடி நோ யூ கில் வித் மீ. ஐ எம் த படா ப்ரோ பிளேயர். போடு ஜம்புக்கு சொல்லோ. ஓகே போடு ஃபஸ்ட்டு 3 மேட்ச் தான்டா ஜெயிப்பேன். அவள் தான் ஹேக்கர் பார்த்தீங்களா. போடு தம்பி. நீ ஹேக்கராரு பூக்கராரு எங்கிட்ட செல்லுபடி ஆகாதே அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம ஒரு ப்ரோ பிளேயர் இல்லை. சரி ஓகே நம்ம ப்ரோ பிளேயரான்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ரோ பிளேயரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். போடு ஜோனில் மாட்டிக்கோன்னு நினச்சேன். அவள் தான் தம்பி உள்ள போயிருக்காரு போல். ஐயோ ஸ்டக்காதே அவள் தான் ஊமை குத்துக்கிற கலாட்டா கேமிங் யூடியூபர் அப்படின்னு. ஓகே வேறு லெவல். நம்மளை மிஞ்ச யாருமே இல்லை. சரி ஓகே நெக்ஸ்ட்டு 6 கில்லு வெறித்தனமாக அடித்தாச்சு. ஓகே வேறு லெவல் ஹெட்ஷாட் ஹேக்கர் தான் அவன். ஹெட்ஷாட் ஹேக்கராக நீ எது வேணாரு நாங்கள் எப்படி வேணா அடிச்சு விடுவோம்டா. நான்லாம் ஒரு படா ப்ரோ பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம். போடு கிரனேடு இங்கே தூக்கி போட்டுக்கு போட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. போடு ஜம்புக்கு செல்லோ தான் வேறு லெவல் நண்பா. வேறு லெவலில் தான் விளையாடிட்டுருக்கோம். ஓகே நீங்களும் இதுமாரி ஹெட்ஷாட் ஹேக்கர் வந்து அவள் தான் போடு AWM ஹெட்ஷாட்டு அவள் தான். நம்ம நேரத்துக்கு செல்ஃப் ஃப்ரீ வாங்குகிறோம் சொல்லுங்க. நம்மளாம் படா ப்ரோ பிளேயர் ஆச்சே. அவள் தான் போய் நம்ம ஸ்கில்ல யூஸ் பண்ணலாமா. சரி மெட்கிட் சுற்றுவோம். நம்ம டீம்மேட்ஸ் பாருங்கள் அதுக்குள்ளேயே ஒருத்தனை முடிச்சிட்டானுங்க. அவள் தான் அடிச்சிட்டான் பாருங்கள். நாடாடே அவள் தான் முடிச்சிட்டான் ஹெட்ஷாட்டு. அதான் டே ஹேக்கரு நீ சரியான ப்ரோன்னு பாருங்க. எங்கள் டீம்மேட்ஸு ஊமுகத்து குத்து போகிறாங்கன்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு தமிழ் தளபதி 8. நம்ம தமிழ் தொழில் சாதனம் இல்லை, நம்ம கில்டு பிரில் தான் எல்லாம். ஓகே ஒன்றும் இல்லை நான் தெரில. இப்போ கண்ணில் கலங்குது இருமல் விட்டு. சரி ஓகே அவன் டேமேஜ் வாங்கிட்டான் ஹேக்கரு. முடிடா தம்பி காட்டுப்பூச்சி அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
போடு அவள் முடிச்சிட்டான் பாருங்க ஹெட்ஷாட் டேக்கரு. தம்பி நம்மளுக்கு மேலே அவனுக்கு மேலே உஷாராக இருப்பான் போல செல்ஃப் ரிவ்யூவில். போடு செல்ஃப் ரிவ்யூவை போடு டே. இவனுங்க ஏதோ பாருங்க அவனுக்கு 4 பேர் இவனுக்கு 3 பேர் வெறித்தனமாக அடிக்கிறானுங்க. அவனுக்கு மூளை மேலே ஏறிட்டானுங்க. சரி நானும் அவள் தான் போடு. எப்பா நீ மேலே ஏறினது வேறு எவனா அடித்து ஊமுகத்து குத்திட்டான் தம்பி. அவள் தான் நீ அங்கே ஆடுறா. இவன் பாருங்க இவன் என்ன பண்ணிட்டான் ஹெட்ஷாட்டு பாருங்கள். நம்ம டீம்மேட்ஸ் அடிக்கிறது ஃபுல்லாக ஹெட்ஷாட்டு. என்ன ஊமுகத்து என்ன பஜனை ஆகுதுன்னு தெரில. அவள் தான் போடு. நீ கால் தூசி வர மாட்டேன். ஐ எம் த படா ப்ரோ பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக அடித்த கேமிங் ஐயோ ஆயில் வரலையே. ஓகே ஓகே ஜம்புக்கு சொல்லு ஜோ ஜபா க்ளோவாலே எல்லாமே வாங்கிவோம் நாங்கள் படா ப்ரோ பிளேயர். ஓகே இந்த வீடியோ நாங்கள் ப்ரோ பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உண்மை இல்லைன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்கள். ஓகே ஹெட்ஷாட் டேக்கரை பூந்து விளாசிய கலாட்டா கேமிங் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காமல் சேனலை. அவ்வளோதான் தம்பி ஹெட்ஷாட் அடிக்க பார்த்தா போல நம்ம தப்பிச்சிட்டோம். நம்ம நல்ல நேரம். ஓகே இவன் தான் முகத்து குத்துறான்னு தெரில. ஓகே ஏய்